மக்களே வணக்கம் and welcome to our channel Sweden Tamil couples. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நாங்க காமிக்க போறது unboxing of our Dyson V11 vacuum cleaner. இது புதுசா வாங்குனோம் நாங்க. மித்ராஜி ரொம்ப கம்பல் பண்ணி என்ன வாங்க வச்சாங்க இத. சோ வாங்கிட்டோம். பட் இது ரொம்ப நாள் நம்ம வீட்ல இருந்துச்சு. அன்பாக்சிங் பண்ண எங்களுக்கு டைம் கிடைக்கல. சோ இன்னைக்கு தான் எங்களுக்கு டைம் கிடைச்சிருக்கு. சோ இன்னைக்கு இத அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம். அதே சமயம் நாங்க யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பா ஒரு ரிவ்யூ கொடுப்போம். அன்பாக்ஸ் பண்ணலாம் நம்ம. சூப்பர். ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம டேப்பை கட் பண்ணிட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பர். இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து வெளில வச்சிடலாம். வெளில வச்சு வச்சாதான் நம்மளுக்கு தெரியும் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு. ஸோ இதில் எல்லா ஐட்டம்ஸும் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. பட் ஓப்பன் பண்ணி வச்சா தான் நம்மளுக்கு தெரியும் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, எது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னு. ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு தெரியும். சார்ஜர் கேபிள் 2 நம்ம அப்படியே பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். ஸோ தட் நம்ம இந்த பாக்ஸை க்ளீனாக உள்ளே வச்சிடலாம். அதுக்கு தான். அடுத்தது எக்கச்சக்கம் நம்ம இதுக்கு பார்ட்ஸ் இருக்குங்க. இதுக்கு நம்ம வேக்யூம் மட்டும் இல்லை, டிஃப்ரெண்ட் ஃபீச்சர்ஸ் இருக்குது இதில். ஸோ அது எப்படின்னு நம்ம வந்து மேனுவலில் பார்த்தா தான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு நம்ம வந்து இதை வெறும் ஓப்பன் பண்ணி இது எப்படிங்கிறது இப்படி வருது. ஸோ இது வந்து நம்ம இது எல்லாமே பார்ட்ஸ் டிஃப்ரெண்ட்டு சோஃபா, கார்பெட் என்னென்ன க்ளீன் பண்ணலாமோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் இருக்குது. இதுக்கு நம்ம அட்டாச் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய மேனுவல் பார்த்தீங்களா? ஏதோ நம்ம யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன் மேனுவல் மாதிரி இருக்குது பாருங்கள் இது. பட் ரொம்ப முக்கியம் மேனுவல் நம்மளுக்கு. அடுத்தது இது பார்த்தாலே தெரியுது அந்த ராடு. ஸோ இதையும் ஒழுங்காக ஓப்பன் பண்ணோம்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி இது எப்பயோ பண்ணியிருக்கணும். இது நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட மெத்தட் எவ்வளோ 2 weeks 2 வாரம் ஆயிடுச்சு. இது அன்பாக்சிங் பண்ணணுன்னு நாங்கள் அதை ட்ராவலில் இருந்தோம்ல எடுக்காமல் வச்சுருந்தோம். டைசன் V11 இதோட பேர். ஓகே, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் யூனிட் செவுத்தில் வச்சுட்டு இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாவே தெரியும் எதுக்குன்னு. பட் ஸ்டில் இது வந்து இங்கே வச்சுருந்தேன். சார்ஜிங் யூனிட் எப்படி அசெம்பிள் பண்ணணுமோ வால் மவுண்ட் இது. ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. அது சார்ஜிங் யூனிட் பக்கத்துலேயே வச்சிடலாம். அடுத்தது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதுதான் மெயின் கீழே இருக்கிற யூனிட். மறுபடியும் வந்து ஒழுங்காக ஓப்பன் பண்ணால் நம்ம வந்து அதில் தெரியுதுங்களா மெயின் கீழே இருக்கிற மெயின் யூனிட் இது. ஸோ காட்டுங்க அவங்களுக்கு. கீழே இருக்கிற மெயின் யூனிட். இது வாங்கின காரணமே ஆக்சுவலாக எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுருந்தாங்க. மறுபடியும் ஆஸ் யூஷுவல் மித்ராஜி ரொம்ப லைக் பண்ணிட்டாங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு. ஸோ யூஸ் பண்ணதுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
மித்ராஜிக்கு அந்த வயர் போட்ட வேக்யூம் கிளீனர் சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும் லேடிஸ்க்கு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ குவைட் அண்டர்ஸ்டாண்டபிள். இல்லையே நம்ம அதுக்கப்புறமா கூட வயர்லெஸ் வச்சிருந்தோமே பாஷ். அதான் வயர்லெஸ் இன்னும் கூட இருந்துச்சு. பட் இது வந்து குவைட் பவர்ஃபுல். ஓஹோ, அது ஒரு பேஸ் யூனிட்னா இது ஒரு பேஸ் யூனிட்டுங்க. ஆமாம், 2 இருக்கும் நினைக்கிறேன். 2 டிஃப்ரெண்ட் யூனிட்ஸ் இருக்கு. இல்லையே, அதுக்கு மேலே வரும் அது கலெக்ட் பண்ணுறது. இது அதுக்கு கீழே இருக்கிறது அது. இது மேலே அந்த ஹேண்டில் கிட்ட அந்த ஆமாம் ஆமாம் ஆமாம், இது கார்பெட். இது கார்பெட்க்கு. அதான் நானும் சொன்னேன். இதுவும் கரெக்ட் கரெக்ட், நீங்கள் சொன்னது ரைட். அதை கொஞ்சம் கிட்ட காட்டலாமா? பாருங்க, இந்த பக்கம் திருப்புங்க. என்ன டிஃப்ரென்ஸ்னு தெரியல நம்மளுக்கு. அது மேனுவலை பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கு. இது பாருங்க, இது ரோலர் சாஃப்டாக இருக்குது. இதுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது ரோலர். குஷன் கவுச் அண்ட் சோஃபாக்கு தான் நினைக்கிறேன். இது வந்து ஃப்ளோருக்கு ஃப்ளோர் மேட்டுக்குலாம். எக்ஸாக்ட்லி டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? சூப்பர். ஸோ 2 யூனிட் இருக்குது கீழே. சூப்பர். அது வச்சுட்டு இன்னும் நம்ம மெயின் அதோட இதை ஓப்பன் பண்ணல இன்னும். ஸோ மெயின் ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு தெரியும். இந்த பக்கம் இருக்கு. அதான் இன்னும் ஓப்பன் பண்ண போகிறேன் மித்ராஜி. இதுதான் நம்மளோட மெயின் மோட்டார். எக்ஸாக்ட்லி, கரெக்டாக சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் சொன்னேன். பாருங்க, இதுதான். நல்லா சுற்றி காட்டுங்க அவனை. இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா மெயின் யூனிட்டு. இதுதான் கன்னு மாதிரி. சார்ஜ் இருக்கா? சார்ஜ் போட்டுருக்காங்க. ஸோ என்னமோ டிஸ்பிளேலாம் வருது பாருங்க. பவர் டிஸ்பிளே. உங்களுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு சார்ஜ் ஆகும்? சவுண்டுலாம் பயங்கரமாக இருக்குது. இதுதான் அதோட பேட்டரி பேக். அது அப்படியே செவுத்தில் மாட்டிடணும். இது வந்து நம்ம அப்படியே வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செவுத்தில் போயிடும். இது சார்ஜ் ஆகிடும். ஸோ சூப்பர். இதையும் எடுத்துட்டோம். அடுத்தது ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாமா? ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அன்பேக்கிங் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு க்ளீனாக காமிச்சிடலாமா? இல்லைங்க, இதை வந்து மூடி சைடில் போட்டுடலாம். இப்போ ஒன்று கிட்ட கொஞ்சம் காமிச்சிருங்க. நீங்கள் தான் வந்து இதை அப்படியே ஒரு வீடியோ எடுக்கணும். ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். அதை கொஞ்சம் திருப்பி வச்சிங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும்ல. இல்லை வேணாமா? ஓகே. சூப்பர். அந்த மேனுவலை திருப்பி வைங்க. கரெக்டாக. கன்னு பத்திரம். அதோட வைங்க அப்படியே நீங்கள். இதோட அசெம்பிளி ரொம்ப சிம்பிளுங்க. ஒன்றுமே இல்லை. 3 ஒரு டயக்ராம்லேயே எல்லாம் காமிச்சிட்டேன் எப்படி அசெம்பிள் பண்ணணுங்க. ஸோ உங்களோட மெயின் யூனிட், உங்களோட இது ராடு, எக்ஸ்டெண்டர் ப்ளஸ் நீங்கள் எந்த வேணால் இந்த அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க ஃபார் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அதர் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறதுக்கு. அது 2 எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்துக்கலாம். தொட்டாலே போகுது. இது வந்து இப்போ சிம்பிளாக ஐ திங்க் ஒரே கிளிக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இதை வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ண போகிறது வந்து இதுதான் ஃப்ளோர் இல்லை, மேட் க்ளீன் பண்ணலாம். மேட்டா? ஃப்ளோர் க்ளீன் பண்ணி காட்டணும்ல. ஃப்ளோர் தான் நம்ம அதிகமாக க்ளீன் பண்ணுவோம். மேட்டு அப்புறமா பார்த்துக்கலாம். இன்னொரு கிளிக்கு இது. அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ஏதாவது கொஞ்சம் குப்பையை போட்டு க்ளீன் பண்ணுங்க விஜய்ஜி. பார்த்தீங்களா? இந்த டிஸ்பிளேலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்க்குறேன். இங்கே பாருங்கள், டிஸ்பிளேலாம் சூப்பராக இருக்குது. இங்கே ஹோல்ட் த பட்டன் அண்ட் செலக்ட் த லாங்குவேஜ். இங்கிலீஷ். மறுபடியும் 3 2 1 இங்கிலீஷ் செலக்டட். ஃபுல்லி சார்ஜ் பிஃபோர் யூஸ். நம்ம இன்னும் இப்போ தான் ஃபஸ்ட்டாக நம்ம எடுத்துருக்கோம். ஸோ சார்ஜ் பண்ணல, பட் ட்ரை பண்ணிக்கலாம். வேறு எதுவும் காட்டலையா? திரும்ப இருங்க, 13% எதாவது காட்டுது. 13 மினிட்ஸுங்க. 13 மினிட்ஸா? வெயிட் எப்படி இருக்குது? லைட் வெயிட் தாங்க. ஐ மீன் இது வாங்கினதே வந்து ரொம்ப
ரொம்ப பார்த்து மெத்தடாலஜி வந்து வெயிட் பார்த்து தான் நாங்கள் வாங்கினோம். கை வலிக்கக்கூடாதுல்ல? கை வலிக்கக்கூடாது. ஆனால் நம்ம கூட வந்து கொஞ்சம் இதை வந்து இப்படி வச்சுக்க கூடாது. நம்ம கையை வந்து இப்படி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து இல்லாட்டி இங்கே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரும் அதிகமாக. இப்போ நீங்கள் வந்து இப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வெயிட் தூக்க மாட்டீங்க. இந்த மோட்டரோட வெயிட் தூக்க மாட்டீங்க. இதோட சின்ன வெர்ஷன் பார்த்தோம் நாங்கள் V8 நினைக்கிறேன். அது டைம் கம்மியாகும், ரொம்ப டைம் கம்மியாக இருக்காது. இது ஃபுல்லி சார்ஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 செட்டிங்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃபாஸ்ட்டு, இன்னொன்று மீடியம், இன்னொன்று வந்து லோ. ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியம் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கலாம், ரொம்ப நேரம் யூஸ் பண்ணலாம். ஃபாஸ்ட் வச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணலாம், பட் பவர் அதிகமாக இருக்கும். இது ஒரு நிமிஷம் விஜய், இது வந்து எவ்வளோ நேரம்? 60 மினிட்ஸா? இது வந்து 60 மினிட்ஸ் இது. ஆமாம், இது 60 மினிட்ஸ். இது ஃபுல்லி சார்ஜ். அதான் சொன்னேன்ல, மறுபடியும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணதை பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து ஃபுல் பவரில் யூஸ் பண்ணிங்கன்னா கம்மி டைம் வரும். மீடியம் பவர் யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக டைம் வரும். ஸோ ஓகே, இப்போதைக்கு நம்ம இதை சார்ஜ் பண்ணிடலாம். அண்ட் இதெல்லாம் உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணணும்னு இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ இன்னும் 2-3 அன்பாக்சிங் வீடியோ வரும். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் இந்த குப்பையை கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க ப்ளீஸ். இப்பயே வந்து எனக்கு இப்படி வேர்த்து ஊற்றிட்டு பாருங்க. வெயில் ஓவர். இந்த குப்பை எடுங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரி சூப்பர் வீடியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.